Hi friends, welcome to All Mr. YouTube channel. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கோம் பாத்தீங்கன்னா பென்சில் சால்டரிங் தான் செஞ்சிருக்கோம். இந்த சால்டரிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு फ्रेंड्स. உடனே ஹீட் ஆயிடுது போட்ட உடனே. நீங்க வேணா செஞ்சு பாருங்க. இந்த பென்சில் சால்டரிங் பென்சில் அப்புறம் வந்து அடாப்டர் இருந்தா போதும். நீங்க ஃபோன் சார்ஜர் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த பென்சில் சால்டரிங் எப்படி செய்யுது பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க फ्रेंड्स இந்த சால்டரிங் எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள பார்க்கலாம். இது செய்ய நம்மளுக்கு பென்சில் தேவைப்படும். இது மாதிரி பென்சில் ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம சீவ போகிறோம். கத்தி வச்சு நல்லா பெருசாக சீவுங்க. நான் சீவுற மாதிரி பெருசாக சீவுங்க. பொறுமையாக சீவுங்க. உள்ளே இருக்கிற கூறு உடையக்கூடாது. பாருங்கள் கூறு எவ்வளோ பெருசு தெரிய பாருங்கள். இது மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. கூறு வந்து உடையாமல் பொறுமையாக சீவுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 ஒயர் தேவைப்படும். ஒயர் வந்து கொஞ்சம் நல்லா மொத்தாக இருக்கிற ஒயரை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரண்ட் கரெக்டாக பாஸ் ஆகும். இது மாதிரி செம்பு ஒயராக இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் 2 ஒயருமே சீவியாச்சு. இப்போ வந்து நம்ம கூறு சீவனம் பார்த்தீங்களா, அதில் முனையில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் வந்து முறிக்கலாம். ஒயர் நல்லா முறுக்குங்க, டைட்டாக முறுக்குங்க, கூறு உடையாமல் சேஃப்டியாக முறுக்குங்க. பாருங்கள் இது மாதிரி முறுக்குனா போதும். அப்புறம் இன்னொரு ஒயர் எடுத்துக்கலாம். இன்னொரு ஒயர் எடுத்து எண்டில் முறிக்கலாம் நல்லா. அதுக்குன்னு ரொம்ப எண்டு போகுதுங்க, கொஞ்சம் மிடில் சென்டராக கூட முறுக்குங்க. அங்கே தான் நம்மளுக்கு கரெக்டாக ஹீட் ஆகும். பாருங்கள் இது மாதிரி முறுக்கிடுங்க. ஒயர் நல்லா பெருசாக சீவுங்க, அப்போ தான் உங்களுக்கு முறுக்க முடியும். டைட்டாக முறுக்குங்க, லூஸாக முறுக்கிடாதீங்க. டைட்டாக முறுக்கினா தான் கரெக்டாக இருக்கும். லூஸாக முறுக்கினா ஸ்பார்க் மாரி வரும் நம்மளுக்கு சால்ட்ரிங்கில். நல்லா முடிஞ்சளவு டைட்டாக முறுக்குங்க. கூறு உடையாமல் பத்திரமாக முறுக்குங்க பொறுமையாக. பாருங்கள் 2 ஒயர் இப்படி தான் முறுக்கிருக்கணும். ஒன்று கீழே இருக்குது, ஒன்று மேலே இருக்குது. 2 ஒயர் நல்லா அந்த லெட்டில் பட்டுன்னு இருக்குது, பார்த்தா தெரியும். அந்த கறி இருக்குது பார்த்தீங்கன்னா சென்டர், அது நல்லா பட்டுட்டு இருக்குது. அதுமாரி நல்லா பட்டுட்டு இருக்கணும். அதுமாரி டைட்டாக முறுக்குங்க. இதோட மெலிஸ் ஒயர் அந்த கூட எடுத்துக்கங்க. ஆனால் நீங்கள் முறுக்குறது வந்து டைட்டாக இருக்கணும், கூறு உடையக்கூடாது. பார்த்து சேஃப்டியாக முறுக்குங்க. அப்புறம் 2 ஒயர் வச்சு டேப் அடிச்சுக்கலாம். பாருங்கள் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒயர் இந்த பக்கம் வருது, இன்னொரு ஒயர் இந்த பக்கம் வருது. இங்கே வச்சு முனையில் ஒரு டேப் அடிச்சுக்கலாம். நீங்கள் ஒயர் வேணால் இன்னும் கொஞ்சம் நீட்டாக கூட எடுத்துக்கோங்க. எங்கிட்ட அடாப்டரில் கொஞ்சம் ஒயர் இருக்குது, அதனால் சின்னதாகவே எடுத்துக்கினேன். பாருங்கள் டேப் அடித்தாச்சு. இப்போ எண்டு 2 ஒயர் நல்லா சீவிக்கலாம். பாருங்கள் நான் ஃபோன் சார்ஜர் வச்சுருக்கேன். இதில் கனெக்ட் பண்ண யூஎஸ்பி கேபிள் இல்லை எங்கிட்ட, அதனால் நான் வந்து அடாப்டர் எடுத்திருக்கேன். இது வந்து 24 அடாப்டர். இந்த அடாப்டர் வச்சு செய்யலாம், ஃபோன் சார்ஜரை வச்சு செய்யலாம். நீங்கள் அதிலே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்காகும். ஃபஸ்ட்டு பாருங்கள் 2 ஒயரையும் முறிக்கலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி வேணால் முறிக்குங்க. பாருங்கள் முறுக்கியாச்சு. முறுக்கிட்டு மறக்காமல் டேப் அடிச்சிருங்க, ஏன்னா ஷார்ட் ஆகும் 2 ஒரே இடத்துல இருக்குது. இப்போ ப்ளக்கு சொருவி செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் ப்ளக்கு சொருவியாச்சு. சுவிட்சு போட்டுக்கலாம். பாருங்கள் சுவிட்சு போட்டு அது ஹீட் ஆகுது, பார்த்தா தெரியும். லைட்டாக லூஸாக முறுக்கியிருக்கேன், ஸ்பார்க் வருது. ஒயர் இன்னும் கொஞ்சம் மெலிஸ் ஒயராக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு டைட்டாக முறுக்க முடியும். பாருங்கள் எப்படி உருகுது பாருங்கள், லெட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம சால்ட்ரிங் வைக்கிற கம்பி எப்படி உருகுதுன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ மோட்டர்லேருந்து சால்ட்ரிங் நம்ம பிரித்து பார்க்கலாம். பாருங்கள் பிரிச்சுட்டோம் சால்ட்ரிங்கு, எப்படி உருகுது பாருங்கள். லைட்டாக தொட்டதுமே உருகுது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வெறும் 5 ரூபா இருந்தால் போதும், நம்ம பென்சில் வாங்கி ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த சால்ட்ரிங் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆச்சு, போட்ட உடனே ஹீட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது எப்படி ஒர்க் ஆச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.